நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி செந்தூர் பாண்டியன், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு எஸ் பி சண்முகநாதன் மற்றும் புதுச்சேரி மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஓம் சக்தி சேகர் ஆகியோரின் இல்ல திருமணங்களை சென்னையில் இன்று சீரோடும் சிறப்போடும் நடத்தி வைத்தார். கழக குடும்பங்களின் திருமணங்களை தாயன்புடன் நடத்தி வைக்க அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா சென்னை ராணியப்பேட்டையில் உள்ள YMCA மைதானத்திற்கு இன்று காலை வருகை தந்தார். அப்போது வழி நெடுகிலும் பெருந்திரளாக திரண்டிருந்த கழக தொண்டர்களும் பொதுமக்களும் சென்னை மேளங்கள் முழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சி மிகு வரவேற்பு அளித்தனர். கலைநயத்துடன் கண்கவர் வகையில் அமைக்கப்பட்டிருந்த திருமண மேடையில் கழக குடும்பங்களின் திருமணங்களை நடத்தி வைக்க வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இருமருங்கிலும் திரண்டிருந்த கழக மகளிர் அணியினர் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திருமண மேடைக்கு வருகை தந்த போது சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி செந்தூர் பாண்டியன், தூத்துக்குடி மாவட்ட கழக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான திரு எஸ் பி சண்முகநாதன், புதுச்சேரி மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஓம் சக்தி சேகர் ஆகியோர் பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். முதலில் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி திருமதி ராதா தம்பதியரின் மகன் பி மிதுன்குமார் எஸ் திவ்யா ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மங்கள நாணை முதலமைச்சர் எடுத்துக் கொடுக்க அதனை மணமகன் மிதுன்குமார் மணமகளுக்கு அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர் தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனையடுத்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி செந்தூர் பாண்டியன், திருமதி சண்முக துரைச்சி தம்பதியினரின் மகள் டாக்டர் எஸ் பிரியதர்ஷினி, டாக்டர் எம் முத்து பிரகாஷ் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மங்கள நாணை முதலமைச்சர் எடுத்துக் கொடுக்க அதனை மணமகன் டாக்டர் முத்து பிரகாஷ் மணமகளுக்கு அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர் தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு எஸ் பி சண்முகநாதன், திருமதி ஆஷா தம்பதியரின் மகள் எஸ் பொன்னரசி, எஸ் அசோக்குமார் ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மங்கள நாணை முதலமைச்சர் எடுத்துக் கொடுக்க அதனை மணமகன் அசோக்குமார் மணமகளுக்கு அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மலர் தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஓம் சக்தி சேகர், திருமதி தமிழ்ச்செல்வி தம்பதியினரின் மகன் ஓம் சக்தி சே கவியரசன், திரு கே எஸ் சந்தர், திருமதி விஜயலட்சுமி சந்தர் மகள் எஸ் மாதங்கி ஆகியோரின் திருமணத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நடத்தி வைத்தார். மங்கள நாணை முதலமைச்சர் எடுத்துக் கொடுக்க அதனை மணமகன் ஓம் சக்தி சே கவியரசன் மணமகளுக்கு அணிவித்தார்.
அதனைத் தொடர்ந்து மணமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாலர் தூவி ஆசி வழங்கி வாழ்த்தினார். பின்னர் மணமகன் மற்றும் மணமகளிடம் முதலமைச்சர் மாலைகள் வழங்க மணமக்கள் மாலை மாற்றிக் கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் பரிசு வழங்கினார். பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் மணமக்களும் குடும்பத்தினரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். திருமண நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வரவேற்புரையாற்றினார். புதுச்சேரி மாநில ஜெயலலிதா பேரவை